கோயில் செங்கல் கட்டடமாக. அப்போ அப்பர் பெருமான் வந்து திருத்தாண்டகம் பாடிடுறார். இது பாடல் பெற்ற ஸ்தலம், தேவார பாடல் பெற்ற அவ்வளோ பெருமை வாய்ந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்பர் பெருமானுக்கு அப்புறம் ஒரு 250 220 வருஷம் 300 வருஷம் கழிச்சு சோழ நாடு வருது. சோழ நாட்டு ராஜா பராந்தக சோழ சக்கரவர்த்தி, ராஜராஜ சோழனுடைய கொள்ளு தாத்தா. அவர் அரசராக இருக்கும்போது 36வது ஆண்டில் இங்கே சோழர்களுடைய படை தங்கியிருக்கு. வடக்கிருந்து யாராவது ராஷ்டிரகூட மன்னர்கள் படையெடுத்து வந்தால் தடுக்கிறதுக்காக. அப்போ படை வீரர்கள் இருக்கும்போது அந்த ராஜாதித்யன் இளவரசன் அவன் என்ன பண்ணுறாரு, படை வீரர்கள் சும்மா இருக்காங்க, மக்களுக்கு சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு வீராண ஏரி கட்டுறார். படை வீரர்கள் வச்சு சோழர்கள் கட்டுன்னு தான் வீரநாராயண ஏரி. அப்படி மக்களுக்காக அவங்க படை வீரர்களை பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே வந்து கோயில் கட்டணும்னு அந்த ராஜாதித்யனுடைய பெரும்படை நாயகன் சேனாதிபதி அவர் வந்து தன்னுடைய படை வீரர்களை வச்சு செங்கல் கட்டடமாக இருக்குதே, இது விழுந்தாலும் விழுந்துடும், கல் கட்டடமாக கட்டுவோம், ஆயிரக்கணக்கான வருஷம் நிற்குன்னு சொல்லிட்டு கலியுகம் 4044வது வருஷத்தில் கலியுகத்தில் 14,77,037வது நாள் தை மாதம் காலையில், அதாவது ரேவதி நட்சத்திரத்தில் கும்ப லக்னத்தில் காலையில் சூரிய உதயாகி 42வது நாள் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறான்னு எழுதியிருக்கார். அது ஒரு கல்வெட்டு. ஆகவே அதில் வந்து எப்படி 42வது நிமிஷம் கண்டுபிடிக்கிறேன்னா, அது ஒரு வாசகம் இருக்குது, 3 உச்சி 16 அடியில். அது ட்ரிகோனமெட்ரிக் கால்குலேஷன். அது அப்போ நம்மளுக்கு வந்து ட்ரிகோனமெட்ரி, ஜியா, சைன் டீட்டா, டேன் டீட்டா, காஸ் டீட்டா கால்குலேஷன் நம்ம தமிழ்நாட்டில், நம்ம இந்திய நாட்டில் 1050 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்குது. அது ஒரு விஷயம், அதை பார்க்குறதுக்கு வந்தார். ரெண்டாவது வந்து ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டு இருக்குது, கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வந்ததையும் பற்றி பேசி, ரெண்டாவது இங்கிருந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு எப்படி கப்பல் படை கொண்டு வந்தார்னா, அப்படியே கரையொட்டி போல அலைகடல் நடுவில் பலகளம் செலுத்தி, அப்படின்னா அலையாக இருக்கக்கூடிய கடல் வங்காள விரிகுடால நடுக்கடலில் கப்பல் திசை அறிந்து நடுக்கடலில் செலுத்தக்கூடிய அந்த கப்பற்படை வலிமை 1000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்களுக்கு இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கரிகால் பெருவளத்தானோட முன்னோர்கள் நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி 3 கடல்களையும் கப்பலை ஓட்டியிருக்கான். அப்போ எவ்வளோ வலிமையான கப்பற்படை, வலிமையான தொழில்நுட்பம் நம்மளுக்கு இருந்தது இருக்குது. அதை பார்க்குறது தான் அவர் வந்தார். இது உண்மையே இருக்கா? அவர் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய வெளியீடான சவுத் இந்தியா இன்ஸ்கிரிப்ஷனில் இது இருக்குன்னு படிச்சுட்டு, கிராமத்தில் இருக்குன்னு படிச்சுட்டு, அப்புறம் என்கிட்ட கேட்கும்போது இருக்குங்க நான் பார்த்துருக்கேன்னு சொல்லும்போது, அப்போ நீ வந்து சொல்லு, அதுக்காக என்னை கூப்பிட்டார். அவருக்கே தெரியும். இதில் வந்து 30-32 கல்வெட்டுக்கு மேலே இருக்கு. வெவ்வேறு காலத்தில், அதாவது இப்போ வந்து உறையூர் ஆண்ட சோழ மன்னர்கள் காலத்திலேருந்து விஜயநகர பேரரசர்கள் பல காலத்தில் இருக்குது. பாண்டியர்கள், பல்லவர்கள், அப்புறம் வந்து ராஷ்டிரகூட மன்னர்கள், சோழர்கள். அவங்க சோழர்களையே பராந்தக சோழ சக்கரவர்த்தி காலத்தில் ஒன்று இருக்குது, ராஜராஜ சோழன் காலத்தில், ராஜேந்திர சோழன் காலத்தில், பிற்காலத்தில் வந்த குலோத்துங்க சோழன், இப்படி பல இதில் வந்துருக்கு. அப்புறம் சாதாரண மக்கள் கொடுத்த கொடை அதுவும் இருக்குது. இதில் பெரிய மன்னர்கள் மட்டும் இல்லை, சாதாரண மக்கள் கல்வெட்டாக இருக்குங்க. இங்கே 32 கல்வெட்டாக தான். பகுதியிலேயே இருக்கிற பழமையான கோயில் இந்த கோயில் தான். அதாவது தஞ்சாவூர் கோயில் விட பழமையானது. தஞ்சாவூர் கோயிலோட பழமையானது 60 வருஷம் முன்னாடி. அதாவது இது வந்து கல்லு கட்டடமாக இருந்தது 60 வருஷம். செங்கல் கட்டடம் எடுத்தீங்கன்னா தஞ்சாவூர் கோயிலோட 500 வருஷம் பழமையானது. 60 ஆண்டு கல்லு கட்டடம். செங்கல் கட்டடம் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 500 வருஷம். நீங்கள் எவ்வளோ பழமையான கோயில் இருக்கிற ஊரில் குடியிருக்கீங்க, உங்களுக்கு பெருமை தானே? வணக்கம். அதெல்லாம் என்னன்னு தெரியாது, நம்மகிட்ட சொல்லுவாங்களா? கல்வெட்டை காமி படிச்சு கொடு, என்னன்னு பார்த்து சொல்லு அப்படின்னு எனக்கு நியமிச்சாரு. கடல்ல கப்பல்ல அந்த ஓரியன்டட் மட்டும் இருக்கா சார், இல்ல வேற இருக்கா சார்? அது இருக்கு, அது இருக்கு. 32 கல்வெட்டுல ஒரே ஸ்டோரி தான். வெவ்வேறு. இப்போ நீங்க இருக்கீங்க இல்லையா, நீங்க கொடை எடுத்தது இங்கே எழுதி வச்சிருப்பீங்க. இப்படி வெவ்வேறு இன்சிடென்ட்ஸ், வரலாற்று நிகழ்வுகள் பதிவு பண்ணியிருக்காங்க. என் பேர் டாக்டர் எம்எல் ராஜா, கண் மருத்துவர், அப்புறம் வந்து தொல்லியல் துறை நிபுணர், கல்வெட்டு ஆய்வாளர், வரலாற்றுத்துறை நிபுணர். இதெல்லாம் பட்டம் வாங்கியிருக்கேன். எம்ஏ ஹிஸ்ட்ரி வாங்கியிருக்கேன், டிப்ளமோ இன் ஆர்கியாலஜி எபிகிராஃபி வாங்கியிருக்கேன், கூட கண் மருத்துவர். அவர் கேட்டார், நான் வந்து சொன்னேன். சரி.